பாக்குறதுக்கு தம்மா துண்டு இருக்கிற இந்த பறவை தான் உலகத்துல அதிகமா சவுண்ட் கொடுக்குற பறவைன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இந்த வீடியோட கடைசியில அது எப்படி சவுண்ட் கொடுக்குன்னு உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். 40 இருந்து 50 கிராம் உள்ள இந்த பறவையோட பேரு ஸ்ட்ரீமிங் பிஹா. சவுத் அமெரிக்கா, ஈக்குவேடார் போன்ற பகுதிகளில் வாழ்ற இந்த பறவை 1500 அடிக்கும் மேல உள்ள இடத்துல தான் கூடு கட்டி வாழும். சாதாரணமா 2 மனுஷங்க பேசினா 60 டெசிபல் அளவுக்கு தான் சவுண்ட் இருக்கும். ஆனா இது சவுண்ட் எப்படி இருக்குன்னு கேளுங்க.